வெல்கம் டு அம்மா டேஸ்டி கிச்சன்ஸ். இன்றைக்கி நம்ம அம்மா டேஸ்டி கிச்சன்ஸில் ரவா உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். எப்படி எளிமையாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். ரவா லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: சர்க்கரை 250 கிராம், ரவை 250 கிராம், 200 பால், 3 ஏலக்காயை சர்க்கரையில் நுணுக்கி வச்சுருக்கேன், 3 ஸ்பூன் நெய், 50 கிராம் முந்திரி திராட்சை. நம்ம அடுப்பு பற்ற வச்சு பேன் சூடு பண்ணிக்கலாம். பேன் சூடாகிடுச்சு. நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடாகட்டும். நெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம இது கூட முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த முந்திரி பருப்பு வறுத்த நெய்யிலேயே நம்ம இந்த ரவையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுக்கணும். ரொம்ப ஃப்ளேம் வச்சா தீஞ்சிரும். நல்லா வாசனை வந்துடும். நெய்யோடு சேர்ந்து இந்த ரவை வறுபடுறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப அனல் வச்சு வறுக்கக்கூடாது, கலர் மாறிடும். மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்தாச்சு. வறுப்பட்டுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரவையை மிக்சியில் அரைச்சும் செய்யலாம். இது நல்லா நைஸாக இருக்கிறதுனால நான் அப்படியே செய்ய போகிறேன். சர்க்கரையும் அதே மாதிரி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இதையும் நான் இப்போ முழுசாக தான் இதில் சேர்த்து செய்ய போகிறேன். இது ஒரு கப்புனா இது ஒரு கப், அதாவது இது 250 கிராம், சர்க்கரை 250 கிராம். சரிக்கு சரியாக கலந்துக்கலாம். இது கூட வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். 3 ஏலக்காவை சர்க்கரையில் நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம எல்லாம் ஒன்றா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் இந்த ரவா லட்டை செய்யலாம். சர்க்கரையை நல்லா மிக்சியில் அரைச்சிக்கணும். ரவையும் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கணும். 100-150 நெய் ஊற்றி நல்லா உருண்டை பிடிச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரவையும் சர்க்கரையும் மிக்சியில் நல்லா ஓரளவுக்கு அரைச்சி செஞ்சாலும் நல்லாயிருக்கும் நைஸாக. ஆனால் எனக்கு இந்த மாதிரி ரவையும் சர்க்கரையும் பல்லில் கொஞ்சம் கடிபட்டால் கிறிஸ்பியாக நல்லா இருக்குன்றதுக்காக நான் முழுசாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் அரைக்காமல் இப்படியே செஞ்சு கூட பாருங்கள், ரவா லட்டு உங்களுக்கு பிடிக்கும். நம்ம இப்போ இதை முழுசாக போட்டிருக்கோம். ரவையும் முழுசாக போட்டிருக்கோம், சர்க்கரையும் முழுசாக போட்டிருக்கோம். அதனால் இதை நம்ம பால் நல்லா காய்ச்சி திக்கான பால் காய வச்சு இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாலை ஓரளவு கொஞ்சம் சுண்டை காய வச்சு எடுத்துக்கலாம். பால் ரெடி ஆகிடுச்சு. பால் திக்காக இருந்தால் ரவா லட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ நம்ம இந்த பாலை எடுத்து ஊற்றி ரவா லட்டு பிடிச்சிக்கலாம். பாலை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக ஊற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டி பதம் வர்றவரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணணும். நம்ம இந்த பதத்துக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலந்து விட்டுக்கணும். சூடான பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். லட்டு பிடிக்க ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை லட்டு பிடிச்சிடலாம். சூடாக இருக்கக்குள்ளே நம்ம லட்டு பிடிச்சிடலாம். கொஞ்சம் கையில் நல்லா அழுத்தம் பிடிச்சி லட்டு பிடிக்கணும். ஆறிடுச்சுன்னா லட்டு பிடிக்க வராது. ரவையும் சர்க்கரையும் அரைக்காமல் முழுசாக போட்டு செய்கிறது எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு அரைச்சி அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். நம்ம லட்டு பிடிச்சி வச்சு ஒரு 1/4 மணி நேரத்துலேயே இது செட் ஆகிடும்.
ஈஸியாக இந்த லட்டு செய்யணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸ்வீட்டே செய்ய தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். லட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரவா லட்டு எப்படி ஈஸியாக செய்யணுங்கிறத உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.